Hello guys, welcome to Tricky Wazir. இந்த வீடியோவில் TNPSC Group 4 எக்ஸாமுக்கு சிலபஸில் கவர் ஆகிற ஃபிசிக்ஸில் உள்ள டாபிக் அது என்ன நேச்சர் ஆஃப் த யூனிவர்ஸ் இந்த டாப்பிக்கான லெசன் அந்த டாப்பிக்கில் கவர் ஆகிற லெசன் எங்கே இருக்குன்னா 6th ஸ்டாண்டர்ட் டேர்ம் 1ல் ஜியாகிரஃபி லெசன் 1 த யூனிவர்ஸ் அண்ட் த சோலார் சிஸ்டம் இந்த லெசனுக்கான நோட்ஸ் பார்ப்போம். இந்த வீடியோ ரெண்டு பார்ட்டாக ரிலீஸ் பண்ண போகிறோம். இது பார்ட் 1. இந்த பார்ட் 1ல் என்னென்னா பிக் பேங், யூனிவர்ஸ், கேலக்ஸி, சோலார் சிஸ்டம், பிளானட்ஸ் அதெல்லாம் பார்ட் 1ல் வரும். பார்ட் 2ல் டார்க் பிளானட்ஸ், காமெட்ஸ், மெட்டிராய்ட்ஸ், ஆஸ்டிராய்ட்ஸ் அதெல்லாம் பார்ட் 2ல் வரும். இந்த வீடியோ லாஸ்ட் வரையும் பாருங்கள். இந்த நோட்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிக் பேங்னா என்னன்னா நியூமரஸ் ஸ்டார்ஸும் செலஸ்டியல் பாடிஸும் உருவானது எதனாலனா மேசிவ் எக்ஸ்ப்ளோஷன். பிக் பேங்கிற ஒரு மேசிவ் எக்ஸ்ப்ளோஷனால் உருவானது தான் இந்த நியூமரஸ் ஸ்டார்ஸும் செலஸ்டியல் பாடிஸும். நியூமரஸ் ஸ்டார்ஸும் செலஸ்டியல் பாடிஸும் எப்படி உருவானதுன்னா மேசிவ் எக்ஸ்ப்ளோஷனான பிக் பேங்னால் உருவானது. இந்த செலஸ்டியல் பாடிஸ் எல்லாம் ஒன்று சேர்ந்து என்னன்னு சொல்கிறோன்னா யூனிவர்ஸ்னு சொல்கிறோம். செலஸ்டியல் பாடிஸ் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த செலஸ்டியல் பாடிஸ் எல்லாம் பிக் பேங்கில் மேசிவ் எக்ஸ்ப்ளோஷனால் உருவாக்கப்பட்ட செலஸ்டியல் பாடிஸ் எல்லாம் ஒன்று சேர்ந்து என்னன்னு சொல்கிறோன்னா யூனிவர்ஸ்னு சொல்கிறோம். இதை எப்படியும் சொல்லலாம்னா காஸ்மாஸ்ன்னு சொல்லலாம். இட் இஸ் ஆல்சோ ரெஃபர் டு அஸ் காஸ்மாஸ். அடுத்தது இந்த பாக்ஸில் கொடுத்துருக்கிறது எல்லாமே புக்கில் கொடுத்துருக்கிற பாக்ஸ் கொஷின் தான். The study of the universe is called cosmology. யூனிவர்ஸை பற்றின படிப்பை பேர் என்னென்னா காஸ்மாலஜி. த ஸ்டடி ஆஃப் த யூனிவர்ஸ் இஸ் கால்ட் த காஸ்மாலஜி. த டேர்ம் காஸ்மாஸ் இஸ் டிரைவ்ட் ஃப்ரம் த க்ரீக் வேர்ட் காஸ்மாஸ். இந்த காஸ்மாஸுங்கிற வேர்டு எதுலேருந்து டிரைவ் பண்ணியிருக்காங்கன்னா க்ரீக் வேர்ட் காஸ்மாஸுங்கிறதுலேருந்து டிரைவ் பண்ணியிருக்காங்க. த ஸ்டடி ஆஃப் யூனிவர்ஸை பற்றின ஸ்டடீஸை என்ன சொல்கிறோன்னா காஸ்மாலஜின்னு சொல்கிறோம். காஸ்மாஸுங்கிற வேர்டு எதுலேருந்து டிரைவ் பண்ணியிருக்காங்கன்னா க்ரீக் வேர்டான காஸ்மாஸுலேருந்து டிரைவ் பண்ணியிருக்காங்க. அடுத்தது யூனிவர்ஸ்னால் என்னென்னு பார்ப்போம். வாஸ்ட் எக்ஸ்பான்ஸ் ஆஃப் ஸ்பேஸ், விண்வெளியில் இருக்கிற மிக பரந்த நிலப்பரப்பை தான் என்னன்னு சொல்கிறோன்னா யூனிவர்ஸ்னு சொல்கிறோம். மோஸ்ட் அஸ்ட்ரானமர்ஸ் பிலீவ் தட் த யூனிவர்ஸ் கேம் இன் டு எக்ஸ்டென்ஸ் ஆஃப்டர் த பிக் பேங் எக்ஸ்ப்ளோஷன் தட் டுக் பிளேஸ் அபவுட் 15 பில்லியன் இயர்ஸ் அகோ. சுமார் 15 வருடங்களுக்கு முன்னால் ஏற்பட்ட பிக் பேங் எக்ஸ்ப்ளோஷனால் இந்த யூனிவர்ஸ் உருவாகியிருக்கலான்னு யார் நம்புகிறாங்கன்னா நிறைய அஸ்ட்ரானமர்ஸ், வானியல் அறிஞர்கள் நம்புகிறாங்க. மோஸ்ட் அஸ்ட்ரானமர்ஸ் பிலீவ் தட் யூனிவர்ஸ் எப்படி உருவாகிருக்குன்னா 15 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால் ஏற்பட்ட பிக் பேங் எக்ஸ்ப்ளோஷனால் உருவாகியிருக்கலாம்னு சொல்லி நம்பப்படுது. இந்த யூனிவர்ஸில் என்னென்ன இருக்குன்னா பில்லியன்ஸ் ஆஃப் கேலக்ஸிஸ் இருக்குது, ஸ்டார்ஸ் இருக்குது, பிளானட்ஸ் இருக்குது, காமெட்ஸ் இருக்குது, ஆஸ்டிராய்ட்ஸ் இருக்குது, மெட்டிராய்ட்ஸ் இருக்குது, நேச்சுரல் சேட்டலைட்ஸ் இருக்குது. இதெல்லாம் சேர்ந்தது தான் ஒரு யூனிவர்ஸ். யூனிவர்ஸில் என்னென்ன இருக்குன்னா பில்லியன் ஆஃப் கேலக்ஸிஸ், ஸ்டார்ஸ், planets, comets, asteroids, meteoroids, natural satellites இதெல்லாம் சேர்ந்தது தான் ஒரு யூனிவர்ஸ். தீஸ் ஆர் கலெக்டிவ்லி கால்ட் அஸ் செலஸ்டியல் பாடிஸ். இதெல்லாம் என்னன்னு சொல்கிறோன்னா கலெக்டிவாக என்ன சொல்கிறோன்னா செலஸ்டியல் பாடிஸ்ன்னு சொல்கிறோம். விச் ஆர் லொக்கேட்டட் ஃபார் அவே ஃப்ரம் ஈச் அதர். ஒன்றுக்கு ஒன்று வெகு தொலைவில் அமைஞ்சிருக்கு. which are located far away from each other. இந்த celestial bodies எல்லாம் ஒன்றுக்கொன்று தொலைவில் அமைந்திருக்கு. A light year is the unit used to measure the distance between the celestial bodies. இந்த light yearங்கிறது என்னன்னா இது ஒரு யூனிட். இதை எதுக்காக பயன்படுத்துகிறாங்கன்னா டிஸ்டன்ஸ் பிட்வீன் த செலஸ்டியல் பாடிஸ்க்கு இடையில் உள்ள டிஸ்டன்ஸை மெஷர் பண்ணுறதுக்கான யூஸ் பண்ண ஒரு யூனிட் தான் என்னது லைட் இயர். இது ஒரு முக்கியமானது. A light year is the unit used to measure the distance between the celestial bodies. யூனிவர்ஸ்னால் என்னது வாஸ்ட் எக்ஸ்பான்ஸ் ஆஃப் ஸ்பேஸ் தான் யூனிவர்ஸ்ன்னு சொல்கிறோம். மோஸ்ட் அஸ்ட்ரானமர்ஸ் என்ன பிலீவ் பண்ணுறாங்கன்னா யூனிவர்ஸ் தட் கேம் இன் டு எக்ஸ்டென்ஸ் ஆஃப்டர் த பிக் எக்ஸ்ப்ளோஷன்ஸ் தட் டுக் பிளேஸ் அபவுட் 15 பில்லியன் இயர்ஸ் அகோ. 15 பில்லியன் இயர்ஸ் அகோ முன்னாடி ஏற்பட்ட பிக் பேங் எக்ஸ்ப்ளோஷனால் தான் யூனிவர்ஸ் உருவானதாக அவங்க நம்பப்படுது. The universe consists of billion of galaxies, stars, planets, comets, asteroids, meteoroids and natural satellites. இதெல்லாம் சேர்ந்தது ஒரு யூனிவர்ஸை. இந்த யூனிவர்ஸை கலெக்டிவ்லி கால்டஸ் என்னன்னு சொல்கிறோன்னா செலஸ்டியல் பாடிஸ்ன்னு சொல்கிறோம். இது ஒன்றுக்கொன்று தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த தொலைவில் அமைஞ்சிருக்கிற இந்த தொலைவை அளக்கிறதுக்காக பயன்படுத்துறது என்னதான் லைட் இயர்னு ஒரு அழகு. லைட் இயர் இஸ் த யூனிட் யூஸ் டு மெஷர் த டிஸ்டன்ஸ் பிட்வீன் த செலஸ்டியல் பாடிஸ். ஃபஸ்ட்டு பிக் பேங்னா என்னென்னு பார்த்தீங்க, அதில் யூனிவர்ஸ் பார்த்தீங்க, காஸ்மாஸ் பார்த்தீங்க. ஸ்டடி ஆஃப் த யூனிவர்ஸை பற்றி படிக்கிறத என்னது சொல்கிறோம் காஸ்மாலஜின்னு சொல்கிறோம். அந்த காஸ்மாலஜிங்கிற வேர்டு எதுலேருந்து உருவாயிருக்கு, த வேர்டு காஸ்மாஸ் இஸ் டிரைவ்ட் ஃப்ரம் த க்ரீக் வேர்டு காஸ்மாஸ்ங்கிறதுலேருந்து உருவாக்கியிருக்கு. இப்போ யூனிவர்ஸை பற்றி பார்த்தீங்க. அடுத்தது கேலக்ஸிங்கிறது என்ன, ஹியூஜ் கிளஸ்டர் ஆஃப் ஸ்டார்ஸ் விச் ஆர் ஹெல்ட் டுகெதர் பை கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்.
ஹியூஜ் ஒரு பெரிய அப்படியே தொகுப்பான ஒரு கிளஸ்டர் ஆஃப் ஸ்டார்ஸை வந்து என்ன சொல்கிறோன்னா எல்லாம் ஒன்று பிணைந்து ஒரு கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்னால ஒரு பிணைப்பு ஈர்ப்பு விசையினால் பிணைக்கப்பட்டு இருக்குது. அதை தான் என்னன்னு சொல்கிறோன்னா கேலக்ஸின்னு சொல்கிறோம். ஹியூஜ் கிளஸ்டர் ஆஃப் ஸ்டார்ஸ், ஒரு குரூப் ஆஃப் ஸ்டார்ஸ் ஆர் ஹெல்ட் டுகெதர், எல்லாம் வந்து கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்னால வந்து பிணைக்கப்பட்டு இருக்குது. அது வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோன்னா கேலக்ஸின்னு சொல்கிறோம். இந்த கேலக்ஸி வந்து ஆர் ஸ்கேட்டர்ட் இன் ஸ்பேஸ். மோஸ்ட் ஆஃப் தி கேலக்ஸிஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னா ஸ்கேட்டர்டு, சிதறி போய் கிடக்குது ஸ்பேஸில், விண்வெளியில் எப்படி இருக்குன்னா சிதறி போய் கிடக்குது மோஸ்ட் ஆஃப் தி கேலக்ஸிஸ். பட் சம் ரிமைன் இன் குரூப்ஸ். ஒரு சிலது எப்படி இருக்குன்னா குரூப்பாக இருக்குது. மோஸ்ட் ஆஃப் தி கேலக்ஸிஸ் ஆர் ஸ்கேட்டர்ட் இன் ஸ்பேஸ் பட் சம் ரிமைன் இன் குரூப்ஸ். The Milky Way galaxy was formed 5 billion years after the Big Bang explosion. Big Bang explosionக்கு அப்புறம் 5 billion yearsக்கு அப்புறம் உருவானது தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா Milky Way galaxy. பிக் பேங் எக்ஸ்ப்ளோஷனுக்கு அப்புறம் 5 பில்லியன் இயர்ஸ்க்கு அப்புறம் உருவானது தான் என்னது மில்கி வே கேலக்ஸி. ஆர் சோலார் சிஸ்டம் இஸ் எ பார்ட் ஆஃப் த மில்கி வே கேலக்ஸி. மில்கி வே கேலக்ஸியில் ஒரு பார்ட்டு தான் நம்மளோட சோலார் சிஸ்டம். ஆர் சோலார் சிஸ்டம் இஸ் எ பார்ட் ஆஃப் த மில்கி வே கேலக்ஸியில் பார்ட்டாக இருக்கிறது தான் நம்ம சோலார் சிஸ்டம். Andromeda galaxy is the nearest to the earth apart from the Magellanic Clouds galaxy. அப்போ Andromeda galaxyல வந்து எர்த்துக்கு நியரஸ்டாக இருக்குது. எதை தவிரனா மெக்லானிக் கிளவுட்ஸ் கேலக்ஸியை தவிர Andromeda galaxy எப்படி இருக்குன்னா எர்த்துக்கு நியரஸ்டாக இருக்குது. சரி, லைட் இயர்ஸ்க்கு யூனிட் இஸ் யூஸ் டு மெஷர் த டிஸ்டன்ஸ் பிட்வீன் த செலஸ்டியல் பாடிஸ்ன்னு சொல்கிறோம். லைட் இயருங்கிறது என்னென்னா ஒரு செலஸ்டியல் பாடிஸ்க்கு நடுவில் இருக்கிற டிஸ்டன்ஸை மெஷர் பண்ணுறதுக்கான ஒரு யூனிட். அப்போ லைட் இயர் இஸ் த டிஸ்டன்ஸ் ட்ராவல்டு பை அ லைட் இன் ஏ இயர். 1 இயரில் வந்து எவ்வளோ லைட் வந்து எவ்வளோ டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணி போயிருக்குங்கிறது தான் வந்து லைட் இயர்னு சொல்கிறோம். லைட் ட்ராவல்ஸ் அட் எ வெலாசிட்டி ஆஃப் 300,000 km per second. எவ்வளோ லைட் ட்ராவல்ஸ் அட் எ வெலாசிட்டி ஆஃப், எவ்வளோ வெலாசிட்டியில் வந்து அது ட்ராவல் பண்ணுதுன்னா 300,000 km per secondக்கு ட்ராவல் பண்ணுது. சவுண்ட்ஸ் ட்ராவல் அட் எ ஸ்பீடு. லைட் வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கான வெலாசிட்டி கொடுத்துருக்காங்க. அதே வந்து சவுண்ட் ட்ராவல்ஸ் அட் எ ஸ்பீட் ஆஃப், எவ்வளோ ஸ்பீடை ட்ராவல் பண்ணுது 330 மீட்டர் பெர் செகண்ட். ஓகேவா, இம்பார்ட்டண்ட். எ லைட் இயர் இஸ் த டிஸ்டன்ஸ் ட்ராவல் பை எ லைட் இன் எ இயர். ஒரு இயரில் லைட் வந்து எவ்வளோ டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணி போயிருக்கிறது தான் லைட் இயர்னு சொல்கிறோம். இந்த லைட் ட்ராவல்ஸ் அட் எ வெலாசிட்டி, எவ்வளோ வெலாசிட்டியில் ட்ராவல் பண்ணுதுன்னா 300,000 km per second. அதே வந்து சவுண்ட் ட்ராவல்ஸ் அட் எ ஸ்பீட் ஆஃப் 330 மீட்டர் பெர் செகண்ட். அடுத்தது ஹையரார்கி ஆஃப் த யூனிவர்ஸ். யூனிவர்ஸோட ஹையரார்கி என்னென்னா யூனிவர்ஸ் பேரண்டம், கேலக்ஸி விண்மீன் திரள் மண்டலம், அடுத்தது சோலார் சிஸ்டம் சூரிய குடும்பம், பிளானட்ஸ் கோள்கள், சேட்டிலைட்ஸ் துணைக்கோள்கள். யூனிவர்ஸ், கேலக்ஸி, சோலார் சிஸ்டம், பிளானட்ஸ், சேட்டிலைட்ஸ். ஓகேவா. சோலார் சிஸ்டம்ங்கிறது த வேர்ட் சோலார் இஸ் டிரைவ்டு ஃப்ரம் த ரோமன் வேர்ட் சோல். இந்த வேர்ட் சோலாருங்கிறது எதுலேருந்து டிரைவ் பண்ணியிருக்காங்க? ரோமன் வேர்டான சோல்லேருந்து டிரைவ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு மீனிங் என்னென்னா சன் காட். சோலாருங்கிற வேர்டு எதுலேருந்து டிரைவ் பண்ணியிருக்காங்க? ரோமன் வேர்டான சோல்லேருந்து டிரைவ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு மீனிங் என்னென்னா சன் காட். அடுத்தது த சோலார் சிஸ்டம் இஸ் பிலீவ்டு டு ஹேவ் ஃபார்ம்ட் அபவுட் 4.5 பில்லியன் இயர்ஸ் அகோ. சோலார் சிஸ்டம் வந்து எப்போ ஃபார்ம் ஆகிருக்குன்னு நம்பப்படுதுன்னா 4.5 பில்லியன்ஸ் வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஃபார்ம் ஆகிருக்கலாங்கிறத ஒரு நம்பிக்கை. Solar system is believed that to have formed about 4.5 billion years ago. The solar system is a gravitational bound system which comprise of the sun, the 8 planets, dwarf planets, satellites, comets, asteroids and meteoroids. Solar system வந்து கிராவிடேஷனலா ஈர்ப்பு விசையினால ஒன்றுக்கொன்று பவுண்டாக இருக்குது. அதை வந்து எப்படின்னு சொல்கிறோன்னா சன்னுனாலையும் 8 பிளானட்ஸ்னாலையும் டார்க் பிளானட்ஸ்னாலையும் சேட்டிலைட்ஸ்னாலையும் காமெட்ஸ், ஆஸ்டிராய்ட்ஸ் அண்ட் மெட்டிராய்ட்ஸ் இதெல்லாம் வந்து கிராவிடேஷனால் பிணைக்கப்பட்டிருக்கு. இதில் வந்து நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம்னா சன், 8 பிளானட்ஸ் வரையும் தான் பார்க்க போகிறோம். டார்க் பிளானட்ஸ்லாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா. சன்னை பற்றி பார்க்கலாம். இந்த சன் இஸ் அட் த சென்டர் ஆஃப் த சோலார் சிஸ்டம். சோலார் சிஸ்டத்தோட சென்டரில் என்ன இருக்குன்னா சன் இருக்குது. ஈச் மெம்பர் ஆஃப் த சோலார் சிஸ்டம் ரிவால்வ்ஸ் அரௌண்ட் த சன். சோலார் சிஸ்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு மெம்பர்ஸும் யாரை வந்து சுற்றி வராங்க? சன்னை தான் சுற்றி வராங்க. சன் எங்கே இருக்குது? சென்டர் ஆஃப் த சோலார் சிஸ்டம். சோலார் சிஸ்டத்தில் சென்டரில் இருக்கிறது சன்னு. ஈச் சோலார் சிஸ்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு மெம்பரும் யாரை சுற்றி வராங்க? சன்னை வந்து சுற்றி வராங்க. ஈச் மெம்பர் ஆஃப் த சோலார் சிஸ்டம் ரிவால்வ்ஸ் அரௌண்ட் த சன். The sun is so huge. sun வந்து ரொம்ப பெருசு. that is accounts for 99.8% of the entire mass of the solar system. இந்த சோலார் சிஸ்டத்தோட மொத்த மாஸில் 99.8% வந்து எதுக்கான இதுனா வந்து சன்னை வந்து ஆக்குபை பண்ணியிருக்கு. அவ்வளோ பெருசு இந்த சன்னு. ஓகேவா. The sun is so huge that is accounts for 99.8% of the entire mass of the solar system.
The sun is made up of extremely hot gases. Sun வந்து எதனால ஆயிருக்குன்னா extremely hot gasesனால ஆயிருக்கு. எப்படின்னா ஹைட்ரஜன் அண்ட் ஹீலியம், லைக் ஹைட்ரஜன் ஹீலியம் இது மாதிரியான ஹாட் கேசஸ், எக்ஸ்ட்ரீம்லி ஹாட் கேசஸ்னால உருவானது தான் வந்து சன். சன் வந்து எதனால உருவாயிருக்குன்னா எக்ஸ்ட்ரீம்லி ஹாட் கேசஸ் எது மாதிரினா ஹைட்ரஜன் ஹீலியம். The sun is important. The sun is made up of extremely hot gases like hydrogen and helium. The sun is a star. The sun வந்து ஸ்டார்னு சொல்கிறோம். It is self-luminous. அதுவே எப்படி ஆகும்னா லைட், it gives light on its own. அதுவே வந்து ஓன் லைட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணிக்கிறது. அதுதான் வந்து self-luminous-ன்னு சொல்கிறோம். The sun is a star. It self-luminous. It gives light on its own. The surface temperature of the sun is about 6000 degrees Celsius. Surface temperature of the sun, சன்னோட surface temperature என்னன்னா 6000 degree Celsius. It is the source of the light and heat energy to the entire solar system. Entire solar systemத்துக்கான ஹீட்டையும் லைட்டையும் கொடுக்குற சோர்ஸ் இது வந்துன்னா எதுனா வந்து சன்னு தான் சொல்கிறோம். It is the source of the light and heat energy to the entire solar system. Entire solar systemத்துக்கான லைட்டும் ஹீட்டும் யார் வந்து கொடுக்குறா? சன் கொடுக்குது. ஓகேவா? அடுத்தது சன்லைட் டேக்ஸ் அபவுட் 8.3 minutes to reach the earth. சன்லைட் வந்து நம்ம ஏர்த்தை ரீச் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுதுன்னா 8.3 minutes. 8.3 minutes ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கணும். சன்லைட் வந்து எவ்வளோ நேரத்தில் வந்து எர்த்தை ரீச் பண்ணுது? 8.3 minutesல வந்து ரீச் ஆகுது. 1.3 million earths can fit inside the sun. அந்த சன்னுக்குள்ளே எத்தனை வந்து ஏர்த்து வந்து நம்ம இப்போ ஏர்த்தில் இருக்கோம். நம்ம ஏர்த்து மாதிரி எத்தனை ஏர்த்துனா 1.3 million ஏர்த்து வந்து ஃபிட் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து பெருசாக இருக்குது. இமேஜின் ஹவு பிக் த சன் இஸ். அவ்வளோ பெரிய சன். ஓகேவா? சன்னுக்குள்ளே எத்தனை ஏர்த்தை ஃபிட் பண்ணலாம்? 1.3 million ஏர்த்தை வந்து ஃபிட் பண்ணலாம். அவ்வளோ பெரிய சன். ஓகேவா? சன்னை பற்றி ஃபுல்லாக பார்த்துட்டோம். சன்னுங்கிறது என்னென்னா சென்டர் ஆஃப் த சோலார் சிஸ்டம். சோலார் சிஸ்டத்தோட சென்டர் பார்ட்டில் இருக்கிறது சன்னு. இந்த சன்னை வந்து சுற்றி வந்து சோலார் சிஸ்டத்தோட ஒவ்வொரு மெம்பரும் வந்து ரிவால்வ் ஆகி வராங்க. ஈச் மெம்பர் ஆஃப் த சோலார் சிஸ்டம் ரிவால்வ்ஸ் அரௌண்ட் த சன். இது வந்து ரொம்ப பெருசு. 99.8% ஆஃப் த என்டையர் மாஸ் ஆஃப் த சோலார் சிஸ்டம் வந்து எது கொண்டு இருக்குது? சன்னு தான் வந்து கொண்டு இருக்குது. இந்த சன்னு வந்து எதனால் ஆயிருக்குன்னா எக்ஸ்ட்ரீம்லி ஹாட் கேஸஸ்னால, எப்படின்னு லைக் ஹைட்ரஜன் ஹீலியம் இது மாதிரியான எக்ஸ்ட்ரீம்லி ஹாட் கேஸஸ்னால உருவாயிருக்கு. இந்த சன்னை வந்து நம்ம ஒரு ஸ்டார்னு சொல்கிறோம். ஏன்னா இது வந்து செல்ஃப் லூமினஸாக இருக்குது. இது வந்து தன்னோட ஓன் லைட்டை வந்து கொடுக்குது. த சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் ஆஃப் த சன்னோட சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் இவ்வளோனா வந்து 6000 degree Celsius. இது வந்து ஒரு சோர்ஸ் ஆஃப் லைட்டும் ஹீட்டும் கொடுக்குற ஒரு என்டையர் சோலார் சிஸ்டத்துக்கு கொடுக்குற ஒரு சோர்ஸ் இது வந்து சன்னு தான் வந்து கொடுக்குது. என்டையர் சோலார் சிஸ்டத்துக்கும் லைட்டும் எனர்ஜியும் ஹீட்டும் ப்ரொடியூஸ் பண்ணுறது யார்? கொடுக்குறது யார்? சோர்ஸ் இது சன்னு தான் வந்து கொடுக்குது. அடுத்தது சன்லைட் டேக்ஸ் அபவுட். சன்லைட் வந்து எவ்வளோ நேரத்தில் ஏர்த்தை ரீச் பண்ணுது? 8.3 minutesல வந்து ஏர்த்தை வந்து ரீச் பண்ணுது. ஒரு சன் வந்து எவ்வளோ பெருசாக இருக்குன்னா 1.3 million ஏர்த் வந்து அதுக்குள்ளே ஃபிட் பண்ணுற அளவுக்கு நம்ம சன் வந்து அவ்வளோ பெருசாக இருக்குது. ஓகேவா? அடுத்தது பிளானட்ஸ் பார்க்கலாம். பிளானட்டுங்கிற வேர்டுக்கு என்ன மீனிங்னா வேண்டரர்னு மீனிங். பிளானட்டுங்கிற வேர்டுக்கு என்ன மீனிங்? வேண்டரர் மீனிங். தெர் ஆர் 8 planets in the solar system. நம்ம சோலார் சிஸ்டமில் எத்தனை பிளானட்ஸ் இருக்குது? 8 planets இருக்குது. என்னென்னா மெர்க்குரி, வீனஸ், எர்த், மார்ஸ், ஜூபிட்டர், சாட்டர்ன், யுரேனஸ் அண்ட் நெப்டியூன். அது ஈஸியாக எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா மை வெரி எஜுகேட்டட் மதர் ஜஸ்ட் ஷோட் அஸ் நெப்டியூன். இந்த ஃபஸ்ட்டு வேர்டில் இருக்கிறத வந்து மெர்க்குரி, வீனஸ், எர்த், மார்ஸ், ஜூபிட்டர், சாட்டர்ன், யுரேனஸ், நெப்டியூன். ஓகேவா? மை வெரி எஜுகேட்டட் மதர் ஜஸ்ட் ஷோட் அஸ் நெப்டியூன். மை வெரி எஜுகேட்டட் மதர் ஜஸ்ட் ஷோட் அஸ் நெப்டியூன். இந்த நிமோனிக்ஸை வச்சு நம்ம வந்து இந்த 8 planets எழுதிடலாம். ஓகேவா? ஆல் பிளானட்ஸ் ரொட்டேட் ஆன்டி கிளாக் வைஸ். கிளாக் வைஸ்னா இப்படி, ஆன்டி கிளாக் வைஸ்னால் வந்து எதிர் திசையில் வந்து சுற்றுறது. ஓகேவா? எதிர் திசையில் ரொட்டேட் ஆகுது பிளானட்ஸும். ஆல் பிளானட்ஸ் ரொட்டேட் ஆன்டி கிளாக் வைஸ். ஆன்டி கிளாக் வைஸ், கிளாக் வைஸ்னால் கிளாக் போகிற டைரக்ஷனில் இப்படியே சுற்றுனுச்சுன்னா அது வந்து கிளாக் வைஸ். ஆன்டி கிளாக் வைஸ்னால் வந்து எதிர் திசையில் இப்படி வந்து சுற்றுனுச்சுன்னா வந்து ஆன்டி கிளாக் வைஸ். எல்லா பிளானட்ஸும் வந்து ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் சுற்றுது. ஆனால் வந்து எக்ஸப்ட் எது வீனஸும் யுரேனஸ் மட்டும் வந்து தவிர மற்றது எல்லாமே வந்து ஆன்டி கிளாக் வைஸில் அதோட அச்சில் வந்து சுற்றி வருது. எப்படி? தி எலிப்டிக்கல் பாத் இன் விச் த பிளானட்ஸ் மூவ் அரவுண்ட் த சன் இஸ் நோன் அஸ் ஆர்பிட்னு சொல்கிறாங்க. எலிப்டிக்கல்னா நீள்வட்ட பாதை. இந்த எலிப்டிக்கல் பாத் இன் விச் த பிளானட்ஸ் மூவ் அரவுண்ட் த சன். இந்த எலிப்டிக்கல் பாத்தில் வந்து இந்த பிளானட்ஸ் எல்லாம் வந்து என்ன சுற்றி வருது அதை வந்து என்னன்னு சொல்கிறோன்னா ஆர்பிட்னு சொல்கிறோம். இந்த 8 planets revolve in the respective orbits because the gravitational pull of the sun. அந்த சன் வந்து சென்டரில் இருக்குது. இந்த கிராவிடேஷனல் பவர்னால எல்லாமே அதோட ஓன் ஆக்சிஸில் வந்து அப்படியே வந்து ரொட்டேட் ஆகிட்டே வருது. They do not move out of their
பாத் அதோட பாத்தை தவிர வேறு எங்கேயோ வந்து நகர்ந்தோ வேறு எங்கேயோ சுற்றுறது கிடையாது. பிகாஸ் ஆஃப் கிராவிடேஷனல் புல் ஆஃப் த சன்னோட கிராவிடேஷனல் பவர்னால அந்த ஆர்பிட்ஸ் எல்லாமே வந்து எலிப்டிக்கல் பாத்தில் வந்து ரிவால்வ் ஆகி வருது. ஓகேவா? இந்த 4 planets நியரர் டு த சன், சன்னுக்கு பக்கத்தில் இருக்கிற 4 பிளானட்ஸை நம்ம என்ன சொல்கிறோன்னா வந்து இன்னர் பிளானட் ஆர் டெரஸ்ட்ரியல் பிளானட்ஸ்னு சொல்கிறோம். அது என்ன? மெர்க்குரி, வீனஸ், எர்த், மாஸ். இந்த 4 பிளானட்டும் என்ன சொல்கிறோன்னா இன்னர் பிளானட்னு சொல்கிறோம். இந்த இன்னர் பிளானட்ஸ் ஆர் கம்பேரிட்டிவ்லி, இது கம்பேரிட்டிவ்லி எப்படி இருக்குன்னா ஸ்மாலர் இன் சைஸில் ஸ்மாலராக இருக்குது, கம்போஸ்ட் ஆஃப் ராக்ஸ்னால இருக்குது. இதோட சர்ஃபேஸ், இன்னர் பிளானட்ஸோட சர்ஃபேஸ் எப்படி இருக்குன்னா மவுண்டெயின்ஸ் இருக்குது, வேல்கினோஸ் இருக்குது, கிரேட்டர்ஸ் இருக்குது. கிரேட்டர்ஸ்னால் என்னென்னா பள்ளங்கள். மொத்தம் 8 பிளானட்ஸில் வந்து சன்னுக்கு நியராக இருக்கிற 4 பிளானட்ஸை வந்து என்னன்னு சொல்கிறோன்னா இன்னர் பிளானட் ஆர் டெரஸ்ட்ரியல் பிளானட்னு சொல்லிடுறோம். அதே வந்து லாஸ்ட் 4 பிளானட்ஸ் என்னன்னு சொல்கிறோன்னா அவுட்டர் பிளானட்ஸ் ஆர் ஜோவியன் பிளானட்னு சொல்லிடுறோம். அந்த லாஸ்ட் 4 என்னென்னா ஜூபிட்டர், சாட்டர்ன், யுரேனஸ், நெப்டியூன். இந்த இன்னர் பிளானட் அவுட்டர் பிளானட் எல்லாத்தையும் சேர்த்து என்ன சொல்கிறோன்னா கேஷியஸ் ஜெயின்ஸ்ன்னு சொல்கிறோம். ஓகேவா? அண்ட் ஆஸ்டிராய்ட் பெல்ட் இஸ் ஃபார்ம்டு பிட்வீன் மார்ஸ் அண்ட் ஜூபிட்டர். மார்ஸுக்கும் ஜூபிட்டருக்கும் நடுவில் ஒரு பெல்ட் உருவாயிருக்கு. அது என்ன? ஆஸ்டிராய்ட் பெல்ட்டுன்னு ஒன்று காணப்படுது. ஓகேவா? இப்போ பிளானட்டை ஒரு ரீகால் பண்ணிக்கலாமா? பிளானட்ஸ்னால் என்னென்னு, பிளானட்டுங்கிற வேர்டுக்கு வந்து என்ன மீனிங்? வேண்டரர்னு மீனிங். எத்தனை பிளானட்ஸ் இருக்குது? 8 பிளானட்ஸ் இருக்குது. என்னென்ன பிளானட்ஸ் அதெல்லாம்? மெர்க்குரி, வீனஸ், எர்த், மாஸ், ஜூபிட்டர், சாட்டர்ன், யுரேனஸ், நெப்டியூன். இது எல்லாமே வந்து 8 பிளானட்ஸ்ன்னு சொல்கிறோம். இந்த 8 பிளானட்ஸ்க்கு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் வந்து மை வெரி எஜுகேட்டட் மதர் ஜஸ்ட் ஷோட் அஸ் நெப்டியூன். இதோட ஃபஸ்ட் லெட்டரை வச்சு நம்ம அந்த 8 பிளானட்ஸ் எழுதிடலாம். இந்த எல்லா பிளானட்ஸும் எப்படி ரொட்டேட் ஆகுது? ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றுது. அதோட ஆக்சஸில் வந்து ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றுது. எக்ஸப்ட் எது தவிர வீனஸையும் யுரேனஸையும் தவிர. இது எல்லாமே எந்த பாத்தில் சுற்றுது? எலிப்டிக்கல் பாத்தில் சுற்றுது. அதை என்னன்னு சொல்கிறோம்னா நம்ம ஆர்பிட்னு சொல்கிறோம். அந்த சன்னை சுற்றி அந்த வந்து ரிவால்வ் ஆகிற அந்த எலிப்டிக்கல் பாத்தை என்ன சொல்கிறோன்னா வந்து ஆர்பிட்னு சொல்கிறோம். இந்த 8 பிளானட்டும் வந்து அதோட ஓன் ஆக்சஸில் மட்டும்தான் வந்து சுற்றுது தவிர அது தவிர வேறு இடத்த வந்து நகர்ந்து அது போய் சுற்றுறது கிடையாது. எதனாலனா இந்த சன்னோட கிராவிடேஷனல் புல் ஆஃப் த சன்னால் இந்த 8 பிளானட்ஸ் ரிவால்வ் இன் த ரெஸ்பெக்டிவ் ஆர்பிட் பிகாஸ் ஆஃப் த கிராவிடேஷனல் புல் ஆஃப் த சன். அந்த கிராவிடேஷனல் பவர்னால வந்து அதோட ஓன் பாத்திரத்தை தான் சுற்றுது. வேறு எங்கேயோ வந்து நகர்ந்தோ இல்லை விலகியோ போகிறது கிடையாது. இந்த 4 பிளானட்ஸை சன்னுக்கு நியராக இருக்கிற 4 பிளானட்ஸை என்னென்னு சொல்கிறோன்னா இன்னர் பிளானட் இல்லைன்னா டெரஸ்ட்ரியல் பிளானட்ஸ்னு சொல்கிறோம். அந்த 4 பிளானட்ஸ் என்னென்னா மெர்க்குரி, வீனஸ், எர்த், மாஸ். இந்த இன்னர் பிளானட் வந்து எப்படின்னா கம்பேரிட்டிவ்லி ஸ்மாலர் இன் சைஸாக இருக்குது. இது எதனால் ஆயிருக்குன்னா ராக்ஸ்னால் இருக்குது. இந்த இன்னர் பிளானட்டோட சர்ஃபேஸ் என்னென்ன இருக்குன்னா மவுண்டெயின்ஸ் இருக்குது, வேல்கினோஸ் இருக்குது, கிரேட்டர்ஸ் இருக்குது. அதுவே வந்து லாஸ்ட் 4 பிளானட்ஸை நம்ம என்னென்னு சொல்கிறோன்னா அவுட்டர் பிளானட்ஸ் ஆர் ஜோவியன் பிளானட்ஸ்னு சொல்கிறோம். அது என்ன? ஜூபிட்டர், சாட்டர்ன், யுரேனஸ், நெப்டியூன். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம என்னன்னு சொல்கிறோம்? கேஷியஸ் ஜெயின்ஸ்ன்னு சொல்கிறோம். ஆஸ்டிராய்ட் பெல்ட் எங்கே காணப்படுதுன்னா மார்ஸுக்கும் ஜூபிட்டருக்கும் நடுவில் காணப்படுது. இப்போ ஒரு பிளானட்டை பார்க்கலாம். மெர்க்குரியை பார்க்கலாம் ஃபஸ்ட்டு. இது என்ன சொல்கிறோன்னா நியரஸ்ட் பிளானட்னு சொல்கிறோம். இது வந்து ஸ்மாலஸ்ட் அண்ட் க்ளோசஸ்ட் பிளானட் டு த சன். இது வந்து மெர்க்குரி வந்து ஸ்மாலஸ்ட்டாகவும் இருக்குது, சன்னுக்கு க்ளோசஸ்ட்டாகவும் இருக்குது. இது வந்து இட் இஸ் நேம்ட் ஆஃப்டர் த ரோமன் டெய்டி மெர்க்குரி, மெசஞ்சர் டு த காட். ரோமன் கடவுளரோட தூதுவரானோட மெர்க்குரிங்கிற பேரில் வந்து இந்த பிளானட் வந்து அழைக்கப்படுது. இட் இஸ் அன் ஏர்லெஸ் அண்ட் வாட்டர்லெஸ் பிளானட். அண்ட் இந்த பிளானெட்டில் வந்து ஏரோ வாட்டரோ எதுவுமே கிடையாது. ஓகேவா? இட் இஸ் அன் ஏர்லெஸ் வாட்டர்லெஸ் பிளானட். இது மெர்க்குரி. இது ஸ்மாலஸ்ட் பிளானட், க்ளோசஸ்ட் டு த சன். அடுத்தது இட் டஸ் நாட் ஹாவ் அன் அட்மாஸ்பியர். இதில் வந்து வளிமண்டலமும் கிடையாது. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்ட்ரீம்ஸ் ஆஃப் டெம்பரேச்சர். எந்த டெம்பரேச்சராக இருந்தாலும், இப்போ சூடாக இருந்ததுன்னா எக்ஸ்ட்ரீம் ஹாட், கோல்டாக இருந்ததுன்னா எக்ஸ்ட்ரீம் கோல்டு, எதுவாக இருந்தாலும் எக்ஸ்ட்ரீம் லெவலில் தான் வரும். ஏன்னா அங்கே அட்மாஸ்பியர் இல்லாததுனால. அடுத்தது இட் ஹேஸ் நோ நேச்சுரல் சேட்டிலைட். இங்கே வந்து இந்த பிளானெட்டுக்கு வந்து நேச்சுரல் சேட்டிலைட்ஸ் கிடையாது. மெர்க்குரிக்கு வந்து நேச்சுரல் சேட்டிலைட் கிடையாது. மெர்க்குரி கேன் பி வியூடு இன் த மார்னிங் அண்ட் ஈவினிங் வித் த நேக்ட் ஐ. வெறும் கண்களால் காலையிலையும் ஈவினிங்லேயும் வந்து மெர்க்குரியை நம்ம பார்க்கலாம். மெர்க்குரி என்னது? நியரஸ்ட் பிளானட். இது வந்து ஸ்மாலஸ்ட்டாகவும் இருக்குது, க்ளோசஸ்ட் டு சன்னுக்கு க்ளோஸராகவும் இருக்குது. இது வந்து ரோமானிய கடவுளரோட தூதுவரான மெர்க்குரியை வச்சு அழைக்கப்படுது. இந்த மெர்க்குரியில் வந்து ஏர், வாயுவோ இல்லை வாட்டர், இது நீரோ கிடையாது. இட் டஸ் நாட் ஹேவ் அன் அட்மாஸ்பியர். இதில் வந்து அட்மாஸ்பியரும் இல்லை. அதனால் வந்து நம்ம எதுவாக இருந்தாலும் எக்ஸ்ட்ரீம் ஆஃப் டெம்பரேச்சர் தான் நம்ம வந்து இங்கே வந்து உணர முடியும். இந்த மெர்க்குரிக்கு வந்து நேச்சுரல் சேட்டிலைட் கிடையாது. இதை வந்து வெறும் கண்களால் வந்து நம்ம மார்னிங் ஈவினிங் பார்க்கலாம். அடுத்தது வீனஸ், த ஹாட்டஸ்ட் பிளானட். இது வந்து ஹாட்டஸ்ட் பிளானட்னு சொல்கிறோம், வீனஸ் சொல்கிறோம். இது வந்து செகண்ட் பிளானட் ஃப்ரம் த சன்னிலேருந்து செகண்ட் பிளானட் இது வீனஸ். இட் இஸ் கால் த எர்த்ஸ் ட்வின்னு சொல்கிறோம். ஏன் இது எர்த்ஸ் ட்வின்னு சொல்கிறோம்? ஆஸ் இட் ஆல்மோஸ்ட் சேம் சைஸ் அஸ் த எர்த்தோட சேம் சைஸில் இருக்கிறதுனால இதை என்ன சொல்கிறோம்? வீனஸை எர்த்ஸ் ட்வின்னு சொல்கிறோம். இட் ஹேஸ் த லாங்கஸ்ட் ரொட்டேஷன் பீரியட்
243 days among the planets in the solar system. சோலார் சிஸ்டமில் இருக்கிற எல்லா பிளானட்ஸை விட லாங்கஸ்ட் ரொட்டேஷன் பீரியட் எடுத்துக்கிறது எதுனா வீனஸ். எவ்வளோனா 243 days எடுத்துக்குது. It rotates in the opposite direction to all the other planets except Uranus. இது எல்லாமே இந்த பிளானட் எப்படி ரொட்டேட் பண்ணுது, ஆப்போசிட் டைரக்ஷனில் இப்போ ரொட்டேட் பண்ணுது எக்ஸப்ட் யுரேனஸ். வீனஸும் யுரேனஸும் எப்படி ரொட்டேட் ஆகும், கிளாக் வைஸில் ரொட்டேட் ஆகும். மற்றது எல்லாமே எப்படி ரொட்டேட் ஆகும், ஆன்டி கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகும். ஓகேவா. இட் ஹேஸ் நோ நேச்சுரல் சேட்டிலைட் லைக் மெர்க்குரிக்கும் நேச்சுரல் சேட்டிலைட் கிடையாது, வீனஸ்க்கும் நேச்சுரல் சேட்டிலைட் கிடையாது. இட் இஸ் நேம்ட் ஆஃப்டர் த ரோமன் காடஸ் ஆஃப் லவ் அண்ட் பியூட்டி. லவ்வையும் பியூட்டியும் குறிக்கிற ரோமன் காடஸ், ரோமானிய பெண் கடவுளரோட பேரை தான் வீனஸ் அழைக்கப்படுது வீனஸ். இட் இஸ் ஆஃபன் விசிபிள் இன் த மார்னிங்ஸ் அண்ட் ஈவினிங்ஸ் அண்ட் ஸோ இட் இஸ் ஃப்ரீக்வெண்ட்லி கால்ட் அஸ் மார்னிங் ஸ்டார் அண்ட் ஈவினிங் ஸ்டார். இது ஆஃபன் அடிக்கடி மார்னிங்லேயும் ஈவினிங் பார்க்கலாம். அதனால இது நம்ம அடிக்கடி எப்படி சொல்கிறோன்னா, ஃப்ரீக்வெண்ட்டாக எப்படி கூப்பிட்றோன்னா மார்னிங் ஸ்டார் அண்ட் ஈவினிங் ஸ்டார்னு சொல்கிறோம். ஆஃப்டர் த மூன் இட் இஸ் த பிரைட்டஸ்ட் நேச்சுரல் ஆப்ஜெக்ட் இன் த நைட் ஸ்கை. நைட் ஸ்கையில் இருக்கிற நேச்சுரல் ஆப்ஜெக்ட் எதுனா வீனஸ் தான். த பிரைட்டஸ்ட் நேச்சுரல் ஆப்ஜெக்ட் இந்த நைட் ஸ்கை. மூணுக்கு அடுத்தபடியாக நேச்சுரலான பிரைட்டஸ்ட் ஆப்ஜெக்ட் எதுனா வீனஸ். ஓகேவா. வீனஸை ரீகால் பண்ணிக்கலாமா. ஹாட்டஸ்ட் பிளானட் எதுனா வீனஸ். இது செகண்ட் பிளானட் ஃப்ரம் த சன்னிலேருந்து செகண்ட் பிளானட் எதுனா வீனஸ். இதை நம்ம ஏன் எர்த்ஸ் ட்வின்னு சொல்கிறோம். ஏன் எர்த்ஸ் ட்வின்னு சொல்கிறோன்னா, எர்த்தோட சேம் சைஸில் இருக்கிறதுனால வீனஸை எர்த்ஸ் ட்வின்னு சொல்கிறோம். இது ரொம்ப லாங்கஸ்ட் ரொட்டேஷன் பீரியட் எடுத்துக்குது, 243 days எடுத்துக்குது. சோலார் சிஸ்டத்தில் இருக்கிற மற்ற பிளானட்ஸை விட அதிகமான ரொட்டேஷன் பீரியட் எடுத்துக்கிறது எதுனா வீனஸ் தான். எவ்வளோனா 243 days எடுத்துக்குது. இது எப்படி ரொட்டேட் ஆகுதுன்னா ஆப்போசிட் டைரக்ஷனில் ரொட்டேட் ஆகுது. எப்படின்னா யுரேனஸ் மாதிரி வீனஸும் யுரேனஸும் ஆப்போசிட் டைரக்ஷனில் ரொட்டேட் ஆகும். மற்ற பிளானட்ஸ் எல்லாமே ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் ரொட்டேட் ஆகுது. இட் ஹேஸ் நோ நேச்சுரல் சேட்டிலைட். மெர்க்குரி மாதிரி இதுக்கும் நேச்சுரல் சேட்டிலைட் கிடையாது. இது ரோமானிய பெண் கடவுளரோட பேரை கொண்டு இருக்குது. லவ் அண்ட் பியூட்டியை குறிக்கும். ரோமன் காடஸை நேமை வச்சுருக்காங்க வீனஸ்க்கு. இட் இஸ் ஆஃபன் விசிபிள். இது அடிக்கடி மார்னிங்கும் ஈவினிங்கும் பார்க்குறதுனால இதை மார்னிங் ஸ்டார் ஈவினிங் ஸ்டார்னு சொல்கிறோம். எதை, வீனஸை. ஆஃப்டர் த மூன், மூணுக்கு அடுத்தபடியாக பிரைட்டஸ்ட் நேச்சுரல் ஆப்ஜெக்ட் இந்த நைட் ஸ்கை இதுனா வீனஸ். ஓகேவா. அடுத்தது ஏர்த்தை பற்றி பார்க்கலாம். இது லிவிங் பிளானட்னு சொல்கிறோம். இது தேர்ட் பிளானட் ஃப்ரம் த சன்லேருந்து தேர்ட் பிளானட் அண்ட் 5th லார்ஜஸ்ட் பிளானட் இந்த சோலார் சிஸ்டம். சோலார் சிஸ்டத்தில் இருக்கிற 5th லார்ஜஸ்ட் பிளானட் எது, ஏர்த். இட் இஸ் கால்டு த ப்ளூ பிளானட் ஆர் வாட்டரி பிளானட். இதை நம்ம என்ன சொல்கிறோம்னா ப்ளூ பிளானட் இல்லைனா வாட்டரி பிளானட்னு சொல்கிறோம். பிகாஸ் 3/4 ஆஃப் த எர்த் இஸ் கவர்டு பை வாட்டர். 3/4 ஆஃப் எர்த் எதனால் கவர் ஆகிருக்குன்னா வாட்டர்னால கவர் ஆகிருக்கு. அதனால இது ப்ளூ பிளானட் ஆர் வாட்டரி பிளானட்னு சொல்கிறோம். த எர்த் இஸ் த ஒன்லி பிளானட் இன் த சோலார் சிஸ்டம் விச் இஸ் நாட் நேம்ட் ஆஃப்டர் த எனி க்ரீக் ஆர் ரோமன் டெய்டி. எந்த கிரேக்க கடவுளரையோ இல்லை ரோமானிய கடவுளரோட பேர் இல்லாமல் வச்சிருக்கிறது எதுனா ஏர்த்துக்கு மட்டும்தான் அது மாதிரி பேர் வச்சுருக்காங்க. இட் இஸ் த ஒன்லி பிளானட் நோன் டு சப்போர்ட் லைஃப். உயிர் வாழ்கிறதுக்கு உகந்த பிளானட் எதுனா ஏர்த்து தான். லைஃப் இஸ் பாசிபிள் ஆன் எர்த் பிகாஸ் ஆஃப் த ப்ரெசன்ஸ் ஆஃப் லேண்ட், ஏர் அண்ட் வாட்டர். லேண்ட், ஏர், வாட்டர் ப்ரெசன்ஸாக இருக்கிறதுனால ஏர்த்தில் நம்ம உயிர் வாழ முடியும். த போலார் டயாமீட்டர் ஆஃப் த எர்த் இஸ் 12,714 கிலோமீட்டர். போலார் டயாமீட்டர், ஏர்த்தோட போலார் டயாமீட்டர் எவ்வளோனா 12,714 கிலோமீட்டர். அதுவே ஈக்வேட்டோரியல் டயாமீட்டர் எவ்வளோனா 12,756 கிலோமீட்டர். The earth revolves around the sun at the speed of about 30 km/s. The earth சன்னை எவ்வளோ ஸ்பீடில் ரிவால்வ் ஆகி வருதுன்னா 30 km/s ஸ்பீடில் ரிவால்வ் ஆகி வருது. The only natural satellite of the earth is moon. மெர்க்குரிக்கும் வீனஸ்க்கும் நேச்சுரல் சேட்டிலைட் கிடையாது. ஏர்த்தோட ஒன்லி நேச்சுரல் சேட்டிலைட் எதுனா மூன். ஏர்த்தோட ஒன்லி நேச்சுரல் சேட்டிலைட் எது, மூன். The distance between the sun and the earth is between about 150 million kilometer. சன்னுக்கும் ஏர்த்துக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் எவ்வளோனா 150 million kilometer. எப்படின்னா ஒரு ஃப்ளைட் ஃப்ளையிங் அட் ஏ ஸ்பீட் ஆஃப் 800 km/h ஃப்ரம் த ஏர்த். நம்ம ஏர்த்துலேருந்து ஒரு ஃப்ளைட் 800 km/h ஸ்பீடில் ட்ராவல் பண்ணிச்சுன்னா இது 21 years to reach the sun. 21 yearsக்கு அப்புறம் ஏர்த்தை போய் ரீச் ஆகும் அந்த ஃப்ளைட்டு. அவ்வளோ தொலைவில் இருக்குது. த டிஸ்டன்ஸ் பிட்வீன் த சன் அண்ட் த எர்த் இஸ் அபவுட் எவ்வளோ டிஸ்டன்ஸ்னா 150 million kilometer. ஒரு ஃப்ளைட் ஏர்த்துலேருந்து கிளம்பி 800 km/h ட்ராவல் பண்ணிச்சுன்னா இது எவ்வளோ நாளுக்கு அப்புறம் போய் ரீச் ஆகும்னா 21 yearsக்கு அப்புறம் போய் ரீச் ஆகும். ஓகேவா. அடுத்தது
The ancient Tamils knew that the planets revolved around the sun. Ancient பழங்காலத்தில் இருந்தவங்க சங்க காலத்தில் இருந்தவங்க வந்து அப்போவே அவங்க வந்து பிளானட்ஸ் வந்து எப்படின்னா சன்னை வந்து ரிவால்வ் ஆகி வருதுங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு எக்ஸாம்பிளாக இன் தமிழ் லிட்ரேச்சர் சிறுபானாற்று படையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வால்நிற விசும்பின் கோல்மீன் சூழ்ந்த இளங்கதிர் ஞாயிறு மென்ஷன் that the sun is surrounded by the planet. இந்த லைன் வந்து என்ன சொல்லுதுன்னா, சன் வந்து சரௌண்டட் பை பிளானட்ஸ், சன் வந்து பிளானட்ஸ்னால சரௌண்ட் ஆகிருக்கு, அந்த பிளானட்ஸ் எல்லாமே வந்து சன்னை ரிவால்வ் ஆகி வருதுங்கிறதை அப்போவே ஏன்ஷியன் லிட்ரேச்சரான சிறுபானாற்று படையில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஏன்ஷியன் தமிழன்ஸ். ஓகேவா, திரும்ப ஏர்த்தை வந்து ஒரு ரீகால் பண்ணிக்கலாம். ஏர்த் வந்து லிவிங் பிளானட்னு சொல்கிறோம். இது தேர்ட் பிளானட், சன்னிலேருந்து தேர்ட் பிளானட்டாக இருக்குது. இது வந்து ஃபிஃப்த் லார்ஜஸ்ட், சோலார் சிஸ்டமில் இருக்கிற ஃபிஃப்த் லார்ஜஸ்ட் பிளானட் எதுனா வந்து ஏர்த்து. இது வந்து ப்ளூ பிளானட் ஆர் வாட்டரி பிளானட்னு சொல்கிறோம். ஏன்னா 3/4 ஆஃப் த ஏர்த் வந்து வாட்டர்னால கவர் ஆகிருக்கு, அதனால ப்ளூ பிளானட் ஆர் வாட்டரி பிளானட்னு சொல்கிறோம். இந்த ஏர்த்தை மட்டும்தான் வந்து நம்ம க்ரீக் வேர்டோ இல்லை ரோமன் காடஸை வச்சோ நம்ம வந்து இது மென்ஷன் பண்ணாமல் ஏர்த்துன்னு வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இந்த ஒன்லி பிளானட் நோன் டு சப்போர்ட் லைஃப், இந்த ஒரு பிளானட்டில் தான் நம்ம வந்து உயிர் வாழ முடியும். லைஃப் இஸ் பாசிபிள் ஆன் எர்த். எதனால் லைஃப் வந்து பாசிபிள் ஆகிருக்குன்னா, ஏர்த்தில் இருக்கும் போது த ப்ரெசன்ஸ் ஆஃப் லேண்ட் அண்ட் வாட்டர், ஏர், இந்த லேண்ட் ஏர் வாட்டர் இருக்கிறதுனால நம்ம இங்கே உயிர் வாழ முடியுது. இந்த போலார் டயமீட்டர், ஏர்த்தோட போலார் டயமீட்டர் எவ்வளோனா 12,714 கிலோமீட்டர். அதே வந்து ஈக்குவட்டோரியல் டயமீட்டர் எவ்வளோனா 12,756 கிலோமீட்டர். இந்த ஏர்த் ரிவால்வ்ஸ் அரௌண்ட் த சன்னை. இந்த ஏர்த் வந்து சன்னை எவ்வளோ ஸ்பீடாக வந்து ரிவால்வ் ஆகி வருதுன்னா 30 கிலோமீட்டர் பெர் செகண்ட் ஸ்பீடில் வந்து ரிவால்வ் ஆகி வருது. ஏர்த்தோட ஒன்லி நேச்சுரல் சேட்டிலைட் எதுனா மூணு. இந்த டிஸ்டன்ஸ் பிட்வீன் சன்னுக்கும் ஏர்த்துக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் எவ்வளோனா 150 கிலோமீட்டர். ஒரு ஃப்ளைட் வந்து 800 கிலோமீட்டர் பெர் ஹார் ஸ்பீடில் வந்து ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிச்சுன்னா ஏர்த்துலேருந்து, இது வந்து 21 வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்து போய் சன்னை வந்து ரீச் ஆகும். இதை வந்து ஏன்ஷியன்ட் தமிழ் பீப்புள்ஸ் வந்து சன்னை வந்து ரிவால்வ் ஆகி பிளானட்ஸ் வருதுங்கிறத எந்த புக்கில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, தமிழ் லிட்ரேச்சரான சிறுபானாற்று படையில் வந்து சொல்லியிருக்காங்க. வால்நிற விசும்பின் கோல்மீன் சூழ்ந்த இளங்கதிர் ஞாயிறு. இந்த லைன் வந்து என்ன சொல்லுதுன்னா, சன் வந்து பிளானட்ஸ்னால சரௌண்ட் ஆகிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா, அடுத்தது மார்ஸ். மார்ஸ் வந்து என்னன்னு சொல்கிறோன்னா ரெட் பிளானட்னு சொல்கிறோம். ரெட் பிளானட்னு எதை சொல்கிறோம், மார்ஸை சொல்கிறோம். ஃபோர்த் பிளானட் ஃப்ரம் த சன்னிலேருந்து ஃபோர்த் பிளானட் அண்ட் செகண்ட் ஸ்மாலஸ்ட் பிளானட் இந்த சோலார் சிஸ்டமில் இருக்கிற செகண்ட் ஸ்மாலஸ்ட் பிளானட் எதுனா மார்ஸ். அப்போ ஃபஸ்ட்டு ஸ்மாலஸ்ட் பிளானட் எது, மெர்க்குரி. ஓகேவா, ஸ்மாலஸ்ட் அண்ட் க்ளோசஸ்ட் பிளானட் டு த சன் எதுனா மெர்க்குரின்னு சொல்லுவோம். அதுவே செகண்ட் ஸ்மாலஸ்ட் பிளானட் வந்து சோலார் சிஸ்டமில் எதுனா மார்ஸ். இது வந்து ஃபோர்த் பிளானட் ஃப்ரம் த சன்னிலேருந்து ஃபோர்த் பிளானட்டாக இருக்குது. இது வந்து எதுனா ரோமன் காட் ஆஃப் த வாரை மென்ஷன் பண்ணுற ரோமன் காடோட நேமாக தான் வந்து நம்ம என்னென்னு சொல்கிறோன்னா மார்ஸ்ன்னு சொல்லி வச்சுருக்காங்க. இந்த மார்ஸில் என்ன இருக்குது, ஏன் வந்து ரெட் கலர் வந்து அப்பியர் ஆகுதுன்னா, இட் அப்பியர்ஸ் இன் ரெட் கலர் டியூ டு த ப்ரெசன்ஸ் ஆஃப் அயன் ஆக்சைடு. மார்ஸ் வந்து ரெட் பிளானட்னு ஏன் சொல்கிறோம், அது வந்து ரெட் கலரில் இருக்கிறதுனால சொல்கிறோம். அந்த ரெட் கலர் எதனால வந்து இருக்குன்னா, அயன் ஆக்சைடு இருக்கிறதுனால, அதோட சர்ஃபேஸில் அயன் ஆக்சைடு இருக்கிறதுனால அது வந்து ரெட் கலரில் காணப்படுது. ஸோ இட் இஸ் ஆஃபன் டிஸ்கிரைப்ட் ஆஸ் ரெட் பிளானட். அதனால அது வந்து ரெட் பிளானட்னு சொல்கிறோம். இட் ஹேஸ் எ தின் அட்மாஸ்பியர், மெலிசான வந்து வளிமண்டலம் இருக்குது. இட் ஆல்சோ போலார் ஐஸ் கேப்ஸ் லைக் த ஏர்த்த மாதிரி இதில் வந்து போலார் ஐஸ் கேப்ஸ் இருக்குது. ஆன் 24th September 2004 மங்கள்யானுக்கு வந்து நம்ம அனுப்பினோம் மார்ஸ் ஆர்பிட்டர் மிஷன், MOMங்கிற ஒரு மிஷன் லான்ச் பை யாருனாலலாம் இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன் இஸ்ரோ வந்து reached the orbit of Mars. ஆர்பிட் ஆஃப் மார்ஸை வந்து ரீச் பண்ணாங்க. டு அனலைஸ், எதுக்காக அனுப்புனாங்கன்னா இட்ஸ் அட்மாஸ்பியர் அண்ட் டோப்போகிராஃபி, அதோட மேற்பரப்பையும் அதோட வளிமண்டலத்தையும் ஆராயறதுக்காக 24 September 2014 அப்போ மங்கள்யான் மார்ஸ் ஆர்பிட்டர் மிஷன்ங்கிறத லான்ச் பண்ணாங்க. யார், இந்தியன் ஸ்பேஸ் ஆர்கனைசேஷன். எங்கே அனுப்பியிருக்காங்க, மார்ஸை வந்து அனலைஸ் பண்ணுறதுக்காக, அதோட மேற்பரப்பையும் அதோட வளிமண்டலத்தையும் ஆராயறதுக்காக அனுப்பியிருக்காங்க. இஸ்ரோ வந்து இது வந்து எத்தனாவது ஸ்பேஸ் ஏஜென்சினா 4th ஸ்பேஸ் ஏஜென்சி. இதுக்கு முன்னாடி யாருனா வந்து மார்ஸை வந்து ரீச் பண்ணியிருக்காங்கன்னா, சோவியத் ஸ்பேஸ் ப்ரோக்ராம், நாசா, யூரோப்பியன் ஸ்பேஸ் ஏஜென்சி. மார்ஸ் ஹேஸ் 2 நேச்சுரல் சேட்டிலைட். மார்ஸில் வந்து 2 நேச்சுரல் சேட்டிலைட்ஸ் இருக்குது. ஒன்று வந்து போபாஸ், இன்னொன்று டீமோஸ். மார்ஸில் வந்து 2 நேச்சுரல் சேட்டிலைட் இருக்குது. ஒன்று போபோஸ், இன்னொன்று டீமோஸ். ஏர்த்துக்கு ஒரே ஒரு நேச்சுரல் சேட்டிலைட் தான், அது வந்து 3. மெர்க்குரிக்கு வீனஸ்க்கும் வந்து நேச்சுரல் சேட்டிலைட்ஸ் கிடையாது. மெனி ஆர்பிட்டர்ஸ் என்ன, சுற்றி வரும் கலன்கள். அண்ட் ரோவர்ஸ் என்ன, தரை ஊர்திகள் ஹவ் பீன் லான்ச்டு டு எக்ஸ்ப்ளோர் திஸ் பிளானட். நிறைய ஆர்பிட்டர்ஸும் ரோவர்ஸும் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த பிளானட்டை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக வந்து, எந்த பிளானட்டை, மார்ஸ் பிளானட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக நிறைய ஆர்பிட்டர்ஸும் ரோவர்ஸும் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. திரும்ப மார்ஸை ஒரு ரீகால் பண்ணிக்கலாம்.
மார்ஸ் வந்து நம்ம என்ன சொல்கிறோம், ரெட் பிளானட்னு சொல்கிறோம். இது வந்து சன்னிலேருந்து 4th பிளானட்டாக இருக்குது. செகண்ட் ஸ்மாலஸ்ட் பிளானட் இந்த சோலார் சிஸ்டமில் இருக்கிற செகண்ட் ஸ்மாலஸ்ட் பிளானட் எதுனா மார்ஸ். அப்போ ஃபஸ்ட்டு ஸ்மாலஸ்ட் பிளானட் இது மெர்க்குரி. இது வந்து ரோமன் காட் ஆஃப் வாரை வந்து அதோட நேமில் வந்து வச்சுருக்காங்க. இட் அப்பியர்ஸ் இன் ரெட் கலர். இந்த மார்ஸ் வந்து எப்படி இருக்குன்னா ரெட் கலரில் அப்பியர் ஆகுது. இது வந்து எதனால் அப்படி ரெட் கலரில் இருக்குன்னா அயன் ஆக்சைடுனால. இதோட appears of iron oxide on its surface. அதோட சர்ஃபேஸில் வந்து அயன் ஆக்சைடு இருக்கிறதுனால ரெட் கலரில் வந்து அப்பியர் ஆகுது. அதனால இது வந்து ரெட் பிளானட்னு சொல்கிறோம். இட் ஹேஸ் ஏ தின் அட்மாஸ்பியர். இட் ஆல்சோ ஹேவ் போலார் ஐஸ் கேப்ஸ் லைக் எர்த் மாதிரியே வந்து போலார் ஐஸ் கேப்ஸ் இருக்குது. இதுக்கு வந்து 2 நேச்சுரல் சேட்டிலைட்ஸ் இருக்குது. ஒன்று போபோஸ், ஒன்று டீமோஸ். இங்கே வந்து மெனி ஆர்பிட்டர்ஸ் ரோவர்ஸ் எல்லாம் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. எதுக்கான இந்த பிளானட் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக. லைக் எப்படின்னா இஸ்ரோ வந்து 4th ஸ்பேஸ் ஏஜென்சி வந்து மார்ஸை வந்து ரீச் பண்ணுறதுக்கு போனாங்க. ஃபஸ்ட்டு வந்து சோவியத் ஸ்பேஸ் ப்ரோக்ராம், நாசா, யூரோப்பியன் ஸ்பேஸ் ஏஜென்சி இதெல்லாம் வந்து போய் அந்த மார்ஸில் வந்து ரிசர்ச் பண்ணுறதுக்காக நிறைய ஆர்பிட்டர்ஸையும் ரோவர்ஸையும் போய் லான்ச் பண்ணியிருக்காங்க. எப்போ வந்து மங்கள்யான் வந்து லான்ச் பண்ணாங்கன்னா 24th September 2014 மங்கள்யான் வந்து மார்ஸ் ஆர்பிட்டர் மிஷன் MOM மிஷன்னு சொல்கிறாங்க. லான்ச் பை யாருனால் லான்ச் பண்ணப்பட்டதுன்னா இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷனால். இவங்க என்ன வந்து இந்த ஆர்பிட் ஆஃப் மாஸை வந்து அனலைஸ் பண்ண வந்து அட்மாஸ்பியரையும் அதோட டோப்போகிராஃபியையும் வந்து அனலைஸ் பண்ணுறதுக்காக வந்து இந்த மிஷனை வந்து அவங்க கம்ப்ளீட் பண்ணாங்க. அடுத்தது ஜூபிட்டர் என்ன சொல்கிறோன்னா லார்ஜஸ்ட் பிளானட்னு சொல்கிறோம். ஜூபிட்டர் என்னன்னு சொல்கிறோன்னா லார்ஜஸ்ட் பிளானட். இது வந்து 5th பிளானட் ஃப்ரம் த சன்னிலேருந்து 5th பிளானட் எதுனா ஜூபிட்டர். இது வந்து லார்ஜஸ்ட் பிளானட் ஃப்ரம் த சோலார் சிஸ்டத்துலேயே இருக்கிற லார்ஜஸ்ட் பிளானட் எதுனா ஜூபிட்டர். இட் இஸ் நேம்ட் ஆஃப்டர் த கிங் ஆஃப் த ரோமன் காட்ஸ். ரோமன் காடோட கிங்கோட நேமை தான் வந்து ஜூபிட்டர்னு வச்சுருக்காங்க. இட் இஸ் த 3rd brightest object in the night sky after the moon and Venus. மூணும் வீனஸை அடுத்து 3rd brightest object எதுனா ஜூபிட்டர் தான். அடுத்தது இட் இஸ் த ஃபாஸ்டஸ்ட் ஸ்பின்னிங் பிளானட் இந்த சோலார் சிஸ்டம். ஃபாஸ்டஸ்ட் ஸ்பின் ரொட்டேட் ஆகிற பிளானட் எதுனா வந்து ஜூபிட்டர். இட் இஸ் கால்ட் அஸ் கேஸ் ஜெயண்ட் பிளானட். இது வந்து என்னன்னு சொல்கிறோம், கேஸ் ஜெயண்ட் பிளானட் சொல்கிறோம். இது லார்ஜஸ்ட் பிளானட். இது வந்து நைட் ஸ்கையில் வந்து தெரியுது 3rd brightest ஆப்ஜெக்ட் எதுனா வந்து ஜூபிட்டர். இட்ஸ் அட்மாஸ்பியர் இஸ் மோஸ்ட்லி மேடப் ஆஃப் ஹைட்ரஜன் அண்ட் ஹீலியம். இதே மாதிரி சன்னு வந்து சொன்னோம் ஹைட்ரஜன் மேடப் ஆஃப் extremely hot gases. The sun is made up of extremely hot gases like helium and hydrogen and helium னு சொன்னோம். அதே மாதிரியே ஜூபிட்டரும் எப்படி இருக்குன்னா இட்ஸ் அட்மாஸ்பியர் இஸ் மோஸ்ட்லி மேட் அப் ஆஃப், அதோட அட்மாஸ்பியர் எதால் இருக்குது, ஹைட்ரஜன் அண்ட் ஹீலியம் மாதிரி ஆயிருக்கு லைக் த சன். ஓகேவா. இட் ஹேஸ் த லார்ஜஸ்ட் நம்பர் ஆஃப் நேச்சுரல் சேட்டிலைட். இதில் நிறைய நேச்சுரல் சேட்டிலைட் இருக்குது. மெர்க்குரி, வீனஸ்க்கு வந்து நோ சேட்டிலைட். மார்ஸ்க்கு வந்து டீமோஸ், போபோஸ்ங்கிற 2 சேட்டிலைட்ஸ். ஏர்த்துக்கு வந்து 3 தான் வந்து நேச்சுரல் சேட்டிலைட். அதே மாதிரி ஜூபிட்டருக்கு வந்து லார்ஜஸ்ட் நம்பர் ஆஃப் நேச்சுரல் சேட்டிலைட்ஸ் இருக்குது. அதில் வந்து ஃபியூ லார்ஜ் சேட்டிலைட்ஸ் எதுனா ஐயோ, யூரோப்பா, கனிமேட் அண்டு கேலிஸ்டோ. இதெல்லாம் வந்து ஃபியூ லார்ஜ் சேட்டிலைட்ஸ் ஆஃப் ஜூபிட்டரில் இருக்கிற ஃபியூ லார்ஜ் சேட்டிலைட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. திரும்ப ஜூபிட்டரை வந்து ரீகால் பண்ணிக்கலாம். லார்ஜஸ்ட் பிளானட் இந்த சோலார் சிஸ்டம் இது ஜூபிட்டர். இது வந்து 5th பிளானட். சன்னிலேருந்து 5th பிளானட் இது ஜூபிட்டர். லார்ஜஸ்ட் பிளானட் ஃப்ரம் த சோலார் சிஸ்டம். இட் இஸ் நேம்ட் ஆஃப்டர் த கிங் ஆஃப் ரோமன் காட்ஸ். ஜூபிட்டர் கிங் ஆஃப் ரோமன் காட்ஸோட நேமை தான் ஜூபிட்டருக்கு வச்சுருக்காங்க. இது வந்து 3rd brightest ஆப்ஜெக்ட். இந்த நைட் ஸ்கையில் இருக்கிற 3rd brightest ஆப்ஜெக்ட் எதுனா ஜூபிட்டர். அப்போ ஃபஸ்ட்டு எதுனா மூன், அடுத்தது வீனஸ், 3rd வந்து எதுனா ஜூபிட்டர். இது வந்து ஃபாஸ்டஸ்ட் ஸ்பின்னிங் பிளானட். சோலார் சிஸ்டத்துலேயே இருக்க ஃபாஸ்ட்டாக ரொட்டேட் ஆகிற பிளானட் எதுனா வந்து என்னன்னா ஜூபிட்டர். இது அதனால என்ன சொல்கிறோம்னா கேஸ் ஜெயண்ட் பிளானட்னு சொல்கிறோம். இதை வந்து கேஸ் ஜெயண்ட் பிளானட்னு சொல்கிறோம். இது இதோட அட்மாஸ்பியர் வந்து மோஸ்ட்லி எதனால ஆயிருக்குன்னா ஹைட்ரஜன் ஹீலியமால் ஆயிருக்கு. இது எப்படின்னா சன்னு மாதிரியே வந்து ஹைட்ரஜன் ஹீலியம்னால ஆயிருக்கு. இதில் வந்து லார்ஜஸ்ட் நம்பர் ஆஃப் நேச்சுரல் சேட்டிலைட் இருக்குது. அதில் வந்து ஃபியூ லார்ஜ் சேட்டிலைட்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. என்னென்னா ஐயோ, யூரோப்பா, கனிமீட் அண்ட் கேலிஸ்டோ. ஓகேவா. அடுத்தது சாட்டனை என்ன சொல்கிறோன்னா ரிங்டு பிளானட்னு சொல்கிறோம். இது வந்து சன்னிலேருந்து 6th பிளானட்டாக இருக்குது. இது 2nd லார்ஜஸ்ட் பிளானட். ஃபஸ்ட்டு லார்ஜஸ்ட் பிளானட் இது ஜூபிட்டர். அடுத்தது 2nd லார்ஜஸ்ட் பிளானட் இது சாட்டன் சோலார் சிஸ்டமில். ஓகேவா. இட் இஸ் நேம்ட் ஆஃப்டர் ரோமன் காட் ஆஃப் அக்ரிகல்ச்சர். ரோமன் காட் ஆஃப் அக்ரிகல்ச்சரோட நேமை தான் வந்து என்னன்னு சொல்லியிருக்கோம், சாட்டனுக்கு வச்சுருக்கோம். சாட்டன் ஹேஸ் மெனி ரிங்ஸ் அரவுண்ட் இட். அதை சுற்றி வந்து நிறைய ரிங்ஸ் இருக்குது. அதனால தான் ரிங்டு பிளானட்னு சொல்லியிருக்கோம். தீஸ் ரிங்ஸ் ஆர் ஹியூஜ் அண்ட் ஆர் மோஸ்ட்லி மேட் அப் ஆஃப். அந்த ரிங்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. அது மோஸ்ட்லி எதனால் ஆயிருக்குன்னா ஐஸ்னாலேயே, ராக்ஸ்னால, டஸ்ட் பார்ட்டிகல்ஸ்னால அந்த ரிங்ஸ் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு.
அதனால உருவாயிருக்கு. சாட்டன்ஸ் ஹேஸ் 62 நேச்சுரல் சேட்டிலைட். இந்த சாட்டன் வந்து எத்தனை நேச்சுரல் சேட்டிலைட்ஸ் இருக்குது? அதுக்கு 62 நேச்சுரல் சேட்டிலைட் இருக்குது. சாட்டனில் இருக்கிற நேச்சுரல் சேட்டிலைட் வந்து டைட்டன். இது வந்து சாட்டனோட லார்ஜஸ்ட் மூணுன்னு சொல்கிறாங்க. சாட்டனோட லார்ஜஸ்ட் மூணு இது டைட்டன். இட் இஸ் ஒன்லி சேட்டிலைட் இன் த சோலார் சிஸ்டம் தட் ஹேஸ் clouds and a dense atmosphere composed of nitrogen and methane. சாட்டனோட லார்ஜஸ்ட் மூணு இது டைட்டன். இந்த ஒரே ஒரு சேட்டிலைட் தான் சோலார் சிஸ்டத்துலேயே க்ளவுட்ஸ்னால டென்ஸ் ஆஃப் அட்மாஸ்பியர் கம்போஸ்ட் ஆஃப் நைட்ரஜன் மீத்தேனால் இருக்கிறது வந்து இந்த டைட்டன் தான். இந்த ஸ்பெசிஃபிக் கிராவிட்டி ஆஃப் சாட்டன் இஸ் லெஸ் தென் தன் ஆஃப் வாட்டர். வாட்டரை விட ரொம்ப கம்மியான கிராவிட்டி தான், ஸ்பெசிஃபிக் கிராவிட்டி தான் வந்து எதுக்கு இருக்குது? சாட்டனுக்கு இருக்குது. ஓகேவா? என்னது சாட்டனை பார்க்கலாம் ஒரு தடவை. இது வந்து ரிங் பிளானட் சொல்கிறோம். இது சன்னிலேருந்து 6th பிளானட்டாக இருக்குது. செகண்ட் லார்ஜஸ்ட் பிளானட்னு சொல்கிறோம். அப்போ ஃபஸ்ட்டு லார்ஜஸ்ட் பிளானட் இது ஜூபிட்டர். இதோட நேம் வந்து எப்படின்னா ரோமன் காட் ஆஃப் அக்ரிகல்ச்சரோட நேமை தான் கொண்டு அழைக்கிறாங்க. இதில் வந்து நிறைய ரிங்ஸ் இருக்குது. அந்த ரிங்ஸ்னால் எல்லாமே பெருசாக இருக்குது. அது எதனால் ஆயிருக்குன்னா அதிகமாக ஐஸ்னால், ராக்னால், டஸ்ட்டு பார்ட்டிகல்ஸ்னாலும் உருவாயிருக்கு. இந்த சாட்டனுக்கு எத்தனை நேச்சுரல் சேட்டிலைட்ஸ் இருக்குன்னா 62 நேச்சுரல் சேட்டிலைட் இருக்குது. அதில் வந்து சாட்டனோட லார்ஜஸ்ட் மூணு சொல்லப்படுற இந்த டைட்டன் வந்து இந்த ஒரே ஒரு சேட்டிலைட் தான் சோலார் சிஸ்டம்லேயே க்ளவுட்ஸ் இருக்குது, டென்ஸ் அட்மாஸ்பியர் கம்போஸ்ட் ஆஃப் நைட்ரஜன் மீத்தேனால் ஆயிருக்கு. இதோட இந்த சாட்டனோட ஸ்பெசிஃபிக் கிராவிட்டி வந்து வாட்டரை விட ரொம்ப கம்மியாக இருக்குது. அடுத்தது யுரேனஸ். இது வந்து சாமர் சால்ட்டிங் பிளானட்டுன்னு சொல்கிறாங்க. சாமர் சால்ட்னா இந்த பல்ட்டி அடிக்கிறதுன்னு சொல்லுவோம்ல, குட்டிக்கரணம் போடுறது, அதான் சாமர் சால்ட்டிங் பிளானட். இது வந்து 7th பிளானட் ஃப்ரம் த சன். சன்னிலேருந்து 7th பிளானட் எதுனா வந்து யுரேன். இட் வாஸ் த ஃபர்ஸ்ட் டு பி டிஸ்கவர்டு வித் எ டெலஸ்கோப் பை அ அஸ்ட்ரானமர் வில்லியம் ஹென்செல் இன் 1781. டெலஸ்கோப்னால் கண்டுபிடிக்கப்பட்ட பிளானட் எதுனா யுரேனஸ். யாருனாலனா அஸ்ட்ரானமர் வில்லியம் ஹென்செல்னால் 1781 கண்டுபிடிக்கப்பட்டது. இட் அப்பியர்ஸ் க்ரீன் டியூ டு த ப்ரெசன்ஸ் ஆஃப் மீத்தேன் கேஸ். ஆல்ரெடி வந்து ஒரு பிளானட்டை சொன்னோம். இது அப்பியர்ஸ் வந்து ப்ரெசன்ஸ் ஆஃப் ரெட் கலர். எதனாலனா வந்து அயன் ஆக்சைடுனால அது வந்து ரெட் கலரில் இருக்குது. அதனால் ரெட் பிளானட்னு சொல்கிறோம். அதே மாதிரி யுரேனஸ் எப்படி இருக்குன்னா அது க்ரீன் கலரில் இருக்குது டியூ டு த presence of methane gas. methane gasனால அது எப்படி அப்பியர் ஆகுது? green கலரில் வந்து அப்பியர் ஆகுது. எது? யுரேனஸ் பிளானட். இட் இஸ் நேம்ட் ஆஃப்டர் த க்ரீக் காட் ஆஃப் ஸ்கை. க்ரீக் வேர்ட் ஆஃப் காட் ஆஃப் ஸ்கையோட நேமை வச்சு இந்த பிளானட்டை வந்து கூப்பிட்றோம். இட் ரொட்டேட் ஆன் இட்ஸ் ஓன் ஆக்சிஸ் ஃப்ரம் த ஈஸ்ட் டு வெஸ்ட் லைக் வீனஸ். வீனஸும் யுரேனஸ் மட்டும்தான் வந்து கிளாக் வைஸில் வந்து ரொட்டேட் ஆகுது. மற்றது எல்லாமே வந்து ஆன்டி கிளாக் வைஸில் வந்து ரொட்டேட் ஆகுது. ஓகேவா? இட் ஆக்சஸ் இஸ் tilted so much that it appears to orbit the sun on its side like a rolling ball. இது எப்படின்னா ரொம்ப சாய்வாக இருக்கிறதுனால it appears to orbit the sun on its sides லைக் அ ரோலிங் பால் வந்து ரொட்டேட் ஆகி போகிற மாதிரியே வந்து அது உருண்டு போகுது. யுரேனஸ் ஹாஸ் 27 நேச்சுரல் சேட்டிலைட். யுரேனஸில் வந்து எத்தனை நேச்சுரல் சேட்டிலைட் இருக்குது? 27 நேச்சுரல் சேட்டிலைட் இருக்குது. of which டைட்டானியா இஸ் த லார்ஜஸ்ட். அதில் வந்து டைட்டானியா தான் வந்து லார்ஜஸ்ட். ஓகேவா? யுரேனஸ் பற்றி பார்க்கலாம். இது வந்து சாமர் சால்ட்டிங் பிளானட்னு சொல்கிறோம். 7th பிளானட் ஃப்ரம் த சன்னிலேருந்து 7th பிளானட். இது வந்து எதனால டெலஸ்கோப்னால கண்டுபிடிக்கப்பட்டது? யாருனால? வில்லியம் ஹென்செல்ங்கிறால 1781 கண்டுபிடிக்கப்பட்டது. இது வந்து க்ரீன் கலரில் இருக்குது டியூ டு த ப்ரெசன்ஸ் ஆஃப் மீத்தேன் கேஸோட ப்ரெசன்ஸ்னால வந்து இந்த யுரேனஸ் வந்து க்ரீன் கலரில் இருக்குது. இது வந்து க்ரீக் காட் ஆஃப் ஸ்கையை வச்சு இதோட இந்த பிளானட்டை வந்து அழைக்கிறோம். இது வந்து எப்படின்னா வீனஸும் யுரேனஸும் வந்து கிளாக்வைஸ் டைரக்ஷனில் ரொட்டேட் ஆகுது. இது வந்து ரொம்ப வந்து tilted so much. இது ரொம்ப சாய்வாக இருக்கிறதுனால இட் அப்பியர்ஸ் டு த ஆர்பிட் த சன் ஆன் இட்ஸ் சைட்ஸ் லைக் அ ரோலிங் பால் வந்து ரோல் ஆகி போகிற மாதிரி காணப்படுது. யுரேனஸ் ஹேஸ் எத்தனை நேச்சுரல் சேட்டிலைட்? 27 நேச்சுரல் சேட்டிலைட் இருக்குது. அதில் ரொம்ப லார்ஜஸ்ட் எதுனா டைட்டானியா. அடுத்தது நெப்டியூன். இதுதான் வந்து கோல்டஸ்ட் பிளானட்னு சொல்கிறோம். நெப்டியூன் என்னது? கோல்டஸ்ட் பிளானட். இது வந்து 8th and farthest planet from the sun. 8th பிளானட். இதுதான் வந்து சன்னிலேருந்து தூரமாக இருக்குது, வெகு தொலைவில் இருக்கிற பிளானட் எதுனா நெப்டியூன். இது வந்து ஸ்ட்ராங் விண்ட்ஸ். இந்த பிளானட்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான விண்ட்ஸ், அதிகமான ரொம்ப காற்று வந்து இந்த பிளானட்டில் இருக்குது. இட் இஸ் நேம்ட் ஆஃப்டர் த ரோமன் காட் ஆஃப் சி. ரோமன் காட் ஆஃப் சினால் அழைக்கப்படுறது எதுனா நெப்டியூன். நெப்டியூன் ஹேஸ் எத்தனை நேச்சுரல் சேட்டிலைட்? 14 நேச்சுரல் சேட்டிலைட் இருக்குது. அதில் வந்து லார்ஜஸ்ட் பீங் எது? ட்ரைட்டான் தான் வந்து நெப்டியூனில் இருக்கிற லார்ஜஸ்ட் சேட்டிலைட். இட்ஸ் டிஸ்டன்ஸ் ஃப்ரம் த சன். நெப்டியூன் இஸ் ஒன் ஆஃப் த கோல்டஸ்ட் பிளானட் இந்த சோலார் சிஸ்டம். இது ரொம்ப சன்னிலேருந்து தொலைவில் இருக்கிறதுனால இது வந்து கோல்டஸ்ட் பிளானட். சோலார் சிஸ்டமில் இருக்கிற கோல்டஸ்ட் பிளானட் எதுனா வந்து நெப்டியூன். ஏன்னா வந்து இது சன்னிலேருந்து வெகு தொலைவில் இருக்குது. The striking blue and white features of Neptune help to distinguish it is from Uranus. அந்த நெப்டியூனில் இருக்கிற ப்ளூ அண்ட் ஒயிட் ஃபீச்சர்ஸ் வந்து அந்த நெப்டியூனை வந்து யுரேனஸ்லேருந்து வேறுபடுத்தி காட்டுது.
அந்த ப்ளூ அண்ட் ஒயிட் ஃபீச்சர்ஸ்னால அந்த நெப்டியூன் வந்து எப்படின்னா யுரேனஸ்லேருந்து வேறுபடுத்தி காட்டுது. ஓகேவா, நெப்டியூன் பற்றி பார்க்கலாம். இது ஒரு கோல்டஸ்ட் பிளானட். எதுக்காக கோல்டஸ்ட் பிளானட்னு சொல்கிறோன்னா, இது சன்னிலேருந்து வெகு தொலைவில் இருக்கிறதுனால அங்கே வந்து ரொம்ப வந்து அதிகப்படியான காற்று வீசுது, அதிகப்படியான கோல்டும் இருக்குது. இது வந்து 8th பிளானட், ரொம்ப தொலைவில் இருக்கிற பிளானட். ஓகேவா, இங்கே வந்து ஸ்ட்ராங் விண்ட்ஸ் அதிகமாக இருக்குது. இது வந்து ரோமன் காட் ஆஃப் சீனால் அழைக்கப்படுது. இங்கே வந்து 14 நேச்சுரல் சேட்டலைட் இருக்குது இந்த நெப்டியூனுக்கு. அது லார்ஜஸ்ட் எதுனா ட்ரீட்டான். இதில் இருக்கிற ப்ளூ அண்ட் ஒயிட் ஃபீச்சர்ஸ் தான் வந்து அந்த நெப்டியூனை வந்து யுரேனஸ்லேருந்து வந்து வேறுபடுத்தி காட்டுறதுக்கு வந்து உதவுது. ஓகேவா, இந்த வீடியோவில் வந்து யூனிவர்ஸ், கேலக்ஸி, பிளானட், சோலார் சிஸ்டம் பற்றி பார்த்தீங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் டார்க் பிளானட்ஸ் பற்றியெல்லாம் பார்க்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்காங்கிறது கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார்